Tamil Vetrilai Samayal போல வாங்க நம்மளோட சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கறீங்க அப்படினா Subscribe பண்ணுங்க bell icon-ஐ கிளிக் பண்ணுங்க all பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க फ्रेंड्स அப்பதான் நான் தினம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும் வாங்க வீடியோக்குள்ள போலாம் இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இனிப்பு சாதம் பார்க்க போறோம் இத ஜர்தா சொல்லுவாங்க இனிப்பு வகை சாதம் செய்வாங்க இது மிtta kana அப்படினு சொல்லுவாங்க இதுக்கு நம்ம இப்ப பாஸ்மதி ரைஸ்ல இந்த ஸ்வீட் செய்ய போறோம் ஒரு panல தேவையான அளவு தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சுக்கோங்க 3 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க 1 கப் அளவு பாஸ்மதி ரைஸை 2 டைம் நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் போல ஊற வச்சிருங்க தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சூடா இருக்க தண்ணியில நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு விருப்பப்பட்டா நீங்க கலர் ஆட் பண்ணுங்க இல்ல அப்படினா ப்ளைனா கூட நீங்க செஞ்சுக்கலாம் இப்போ நல்லா ஒருக்க கலந்து விட்டுறலாம் இந்த கலர் எல்லா பக்கம் ஈவனா பரவது போல கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம் அப்பதான் நமக்கு சாதம் உதிரியா இருக்கும் உடைஞ்சராம இருக்கும் இப்போ நெய் சேர்த்ததுக்கு அப்புறம் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் இந்த ஸ்வீட் பண்றதுக்கு நமக்கு அதிகமா டைம் எடுக்காது நம்ம குயிக்கா செஞ்சு முடிச்சிரலாம் நம்ம இந்த ரைஸ்ல இப்படி ஒரு ஸ்வீட்டா அப்படினு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க அவ்ளோ டேஸ்டா இருக்கும் நம்ம ஃபாஸ்டா இத செஞ்சு முடிச்சிரலாம் நமக்கு இது பெரும்பாலும் 1/4 மணி நேரமே அதிகம் 10 நிமிஷத்துல இருந்து 1/4 மணி நேரமே நமக்கு இந்த ஸ்வீட் பண்ணி முடிக்கிறதுக்கு அதிகமா தான் இருக்கும் அரிசி 80% வெந்தா போதும் மீதி ஃபுல்லா குக் ஆச்சு அப்படினா அரிசி நமக்கு உடைஞ்சு சாதம் உடைஞ்சு போயிடும் சோ அதுக்காக நம்ம இது 80% மட்டும் நல்லா குக் பண்ணிக்கலாம் குக் பண்ணிட்டு இப்ப நல்லா வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்ல நம்ம மாத்திக்கலாம் அவ்வளவுதான் பிளேட்ல மாத்தினதுக்கு அப்புறமா pan நல்லா ஹீட் பண்ணிப்போம் ஹீட் பண்ணிட்டு 3 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம் நம்ம நெய் உருகினதுக்கு அப்புறமா ஒரு 6-7 முந்திரி உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க ஒரு 2-3 பாதாம் பொடிசா கட் பண்ணி சேர்த்தாச்சு சேர்த்துட்டு இப்ப அத லைட்டா நம்ம கலர் மாறுற வரையிலும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம் கலர் மாறுற ஸ்டேஜ்ல உலர்ந்த திராட்சை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இத கலக்கிறதுக்கு முன்னாடி இது குக்குமா சீட்ஸ் இருக்கு இல்லீங்களா அதுதான் இதையும் சேர்த்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் இப்போ ரோஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வடிச்சு வச்சோம் இல்லீங்களா சாதம் அத நம்ம இப்போ உள்ள சேர்த்துக்கலாம் உள்ள சேர்த்துட்டு நல்லா பொறுமையா கலந்து விடுங்க அரிசி உடைஞ்சராம பாத்துக்கோங்க இப்போ இத நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நான் 1 கப் அளவு அரிசி எடுத்தேன் அதுக்கு 1 கப்புக்கு கொஞ்சம் கம்மியா நான் சர்க்கரை எடுத்தேன் எனக்கு அதுவே இனிப்பு கரெக்ட்டா இருந்தது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா தித்திப்பு வேணும் அப்படினா நீங்க 1 கப்ல இருந்து 1.5 கப் வரையில நீங்க உங்க இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்க சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம சர்க்கரை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா லைட்டா கலந்துட்டு 1 ஸ்பூன் மேலால நெய் விட்டுட்டு கொஞ்சம் பிஸ்தா இருக்கு இல்லீங்களா பிஸ்தாவை லைட்டா உடைச்சிட்டு மேலால சேர்த்து வச்சிருக்கேன் ஒரு 7 நிமிஷம் வரையில அது அப்படியே இருக்கட்டும் அதுக்கு அப்புறமா மூடியை லைட்டா ஓபன் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம சேர்த்த சுகர் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு நல்லா ஒருக்க கலந்துட்டு திருப்பி ஒருக்க மூடி போட்டுட்டு 10 நிமிஷம் போல அப்படியே வச்சிருங்க அடுப்பை 5 நிமிஷம் வரையில லோ ஃப்ளேம்ல வச்சிருங்க அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மீதி 5 நிமிஷம் அப்படியே அடுப்புல இருக்கட்டும் கடாய் அதுக்கு அப்புறமா நம்ம ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படினா நம்மளோட ஜர்தா ஸ்வீட் சூப்பரா தயாராயிருச்சு இதுக்கு அதிகமா நெய் தேவைப்படாது கொஞ்சம் வீட்ல இருக்க நட்ஸ் நீங்க இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டா ஃப்ரூட்ஸ் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம் நம்ம இது பிளேட்ல மாத்துனதுக்கு அப்புறமா garnishக்காக கொஞ்சம் tutti frutti ஆட் பண்ணிருக்கேன் சோ இதுவும் உங்க விருப்பம் தான் ஆப்ஷனல் தான் நீங்க தேவையான tutti frutti ஆட் பண்ணிக்கலாம் இல்லனா அத ஸ்கிப் பண்ணிரலாம் அவ்வளவுதான் फ्रेंड्स நம்மளோட ஜர்தா ஸ்வீட் தயாராயிருச்சு கண்டிப்பா அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நம்மளோட சேனலுக்கு Subscribe பண்ணுங்க அப்பதான் நாளைக்கு நான் போஸ்ட் பண்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும் Thank you